பொதுவாக ஒரு ஹார்ட்ல நீங்க எல்லாமே லப்பு டப்பு தான் துருக்கி நீங்க கேள்விப்பட்டீங்க. அந்த லப்பு டப்பு பின்னாடி இது எப்படி ஒர்க் ஆகுது உங்களுக்கு தெரியுமா? அதாவது கைஸ், இன்னைக்கு அந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா ஹார்ட்ஸோட சவுண்டை பத்தி பார்க்க போறோம். ஹார்ட்ஸ்ல மொத்தம் 4 சவுண்ட் வரும். என்னென்னு பாத்தீங்கன்னா S1, S2, S3, S4. இந்த 4 இது சவுண்ட் எப்படி வரும் பாத்தீங்கன்னா, S1 எப்படின்னா க்ளோசர் ஆஃப் ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ், S2 பாத்தீங்கன்னா க்ளோசர் ஆஃப் செமிலோனார் வால்வ், அந்த S3 பாத்தீங்கன்னா ரேபிட் ஃபில்லிங் ஆஃப் வென்ட்ரிகல்ஸ், S4 பாத்தீங்கன்னா ஏட்ரியோ மஸ்குலர் கன்ட்ராக்ஷன். இனிமே யாராவது உங்ககிட்ட வந்து ஹார்ட் லப்பு டப்பு தான் துருக்குன்னு சொன்னா அவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோ காட்டுங்க, இல்லைன்னா நீங்களும் அவங்க கிட்ட டைரக்டா சொல்லிடுங்க.